அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மஹேந்திரா டிராக்டர் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராவில் 5.5 டிஏ இன்ஜின் கொண்ட பூமி புத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2009 மாடலுங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா 40% 50% தாங்க இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட் டயர்னு பார்க்கும்போது ஒரு 30% 40% இருக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன் இதாங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய கண்டிஷன்ஸ் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் ஓனரு. ஸோ இந்த டிராக்டருடைய ப்ரைஸ் கண்டிஷன் பார்க்கும்போது 2,85,000 சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எஸ்டாப்டிங்கில் டாப்பு இல்லைங்க, பம்பர் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி வந்து மிலிட்ரிவுக்கு டைப் இருக்குங்க, அதுவும் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் வந்து இருக்கிற கண்டிஷனில் அப்படியே சேல்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. எந்த இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற கண்டிஷன் வந்து இதாங்க. டிராக்டர் வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த வேலையும் செய்ய தேவையில்ல அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டர் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணி நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, ரேட்டை வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ன்ற பட்டன் செட் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்